ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு ட்ராக்கில் நிறுத்திட்டோன்னா அதுவாக வந்துட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வந்து சோப் போட்டு அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த பார்த்திங்கன்னா க்ளீனிங்க்கும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. எல்லாமே வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு டைப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டேஷனில் இருக்கிற கார் வாஷ். நம்ம வந்து நியூட்ரலில் போட்டுருணும் காரை. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இப்போ ஆப்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து கார் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வெளியில் வரும்போது வந்து ட்ரை ஆகிட்டு அப்படியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உள்ள ஆட்டோமேட்டிக் தான் இது எல்லாமே. நம்ம வந்து காருக்குள்ளே உட்காந்துட்டு பார்த்தோம் இல்லையா, இப்போ காருக்கு வெளியிலேருந்து நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரையர். ஸோ இங்கே இருக்குது பார்த்திங்கன்னா இது வந்து ட்ரையர். மேலே வந்து இந்த மாதிரி ஆண்டனாலாம் வச்சுருந்தோம், அதெல்லாம் வந்து எடுத்துடணும். அப்புறம் மிரர்ஸை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிவிட்டு பார்த்திங்களா இந்த இதில் வந்துட்டு நம்ம டயர் வந்து கரெக்டாக செட் பண்ணணும். இங்கே இது வந்து ஆட்டோமேட்டிக், நம்ம லேபர் யாரும் இருக்க மாட்டாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஸோ நம்மளாக தான் இது வந்து பண்ணிக்கணும்.